அனைவருக்கும் வணக்கம். மேட்டூர் மல்டி கிராஃப்ட் சேனல். நான் ஜெயபால் ராஜு. இன்றைக்கி வீடியோவில் வந்து தீபாவளி ஸ்பெஷலாக நம்ம காலையில் டிஃபனுக்கு ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம். வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் 3 ரவுண்ட் பன் எடுத்திருக்கேன். இதில் இந்த மேல் பகுதியை நாம் எடுத்துகிட்டு மிக்ஸி ஜாரில் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 3 பன்னுகளையும் நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மிக்ஸி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணிக்கலாம். ப்ரெட்டில் நல்லா பவுடர் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கோர்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ ஒரு ஃபேன் வந்து சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1/2 கப் அளவுக்கு ரவை சேர்க்குறேன். ரவையை நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்தரலாம். ஒரு 3 நிமிஷம். நல்லா வறுபட்டுருச்சு. இது ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். நம்ம பவுடர் பண்ண பன் துகள்களை இதை சேர்த்துடலாம். பவுடியை பன்னுக்கு பதிலாக நீங்கள் வந்து ப்ரெட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ப்ரெட் யூஸ் பண்ணுறதா இருந்தால் 6 ப்ரெட்டை வந்து ஓரங்களில் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. நல்லா இது மாதிரி நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். நெய் எதுவும் சேர்க்க தேவையில்லை. இதுலேயே நம்ம வறுத்துக்கலாம். ரவைக்கும் நம்ம நெய் சேர்த்து தேவையில்லை. பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இந்த மாதிரி வறுபட்டதும் நம்ம இது வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். ஃபேனில் கொஞ்சமாக நெய் ஊற்றிருக்கேன். இது கூட ஒரு 10 முந்திரியை உடச்சி வச்சுருக்கேன். வேண்டாம், இதை நல்லா வறுத்துடலாம். முந்திரி நல்லா வறுத்தாச்சு. இதை எடுத்துடலாம். இதில் 3 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்க்குறேன். 1/2 கப் ரவை இந்த நம்ம எடுத்துருக்க ப்ரெட்டுக்கு 3 கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்த 1/2 கப் ரவையை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ரவை நல்லா வேக விட்டுடலாம். ரவை நல்லா வெந்து வரணும். நல்லா கைவிடாமல் கிளறி விடலாம். ரவை வேகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும். நல்லா அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சு வேக வைக்கலாம். ரவை நல்லா முழுமையாக வெந்துருச்சு. இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துடலாம். 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். ரவை வேகிறதுக்கு முன்னாடியே நம்ம சர்க்கரை சேர்த்தோம்னா ரவை ஒழுங்காக வெந்து வராது. அதனால் ரவை நல்லா வெந்ததுக்கப்புறம் சர்க்கரை சேர்த்துக்கணும். கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சமாக நான் ஃபுட் கலர் சேர்க்குறேன். நான் எல்லோ கலர் சேர்க்குறேன். உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் சேர்த்துக்கலாம். நான் எல்லோ கலர் வந்து எனக்கு பிடிக்குங்கிறதுனால நான் இந்த எல்லோ கலர் சேர்க்குறேன். இப்போ நம்ம பவுடர் பண்ண பன் துகள்களை இதில் போட்டுடலாம். பன் பவுடரை போட்டுடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விடுறேன். பன்னு ரவையெல்லாம் நல்லா கலந்து மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நெய் ஒரு ஸ்பூன் விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்த முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். பொடிசாக கட் பண்ண கொஞ்சம் செரி பழமும் சேர்க்குறேன். இந்த ஆப்ஷன் தான், உங்களுக்கு இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா விட்டுடலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த அருமையான பன் ரவா கேசரி ரெடி ஆயிடுச்சு. இந்த அருமையான பன் ரவா ரெசிபியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். பன் ரெசிபி ரொம்பவே சூப்பராக இருந்தது, சுவையாக இருந்தது. நீங்களும் தீபாவளி அன்னைக்கு காலையில் டிஃபனுக்கு இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். எல்லோரும் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.